கல்கத்தாவின் ஷாலிமார் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு சரக்கு ரயில் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தினால் இதுவரை 233 பேர் மரணமடைந்த நிலையில் 900க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுக்கு இலக்காகியுள்ளதாக ஒடிசா தலைமை செயலாளர் பிரதீப் ஜேனா தகவல் தெரிவித்துள்ளார். இந்திய நாட்டின் கிழக்கு பகுதியில் நிகழ்ந்த இந்த ரயில் விபத்தானது மிக மோசமான ரயில் விபத்தாக கருதப்படுகின்றது. இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஒடிசா தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.